ஒரு அழகான காட்டில் பெரிய மரங்களுக்கு நடுவ ஒரு சிறிய காகம் வாழ்ந்து வந்தது. அதோட பேரு கிருஷ்ணன். கிருஷ்ணன் மிகவும் சுறுசுறுப்பாகவும் உதவும் மனப்பான்மையுடனும் இருந்தது. அதன் கருப்பு இறகுகள் மின்னல் போல் பளபளத்தன. கண்கள் புத்திசாலித்தனமாக இருந்தன. எல்லோருக்கும் உதவ வேண்டும் அப்படின்னு எப்போதும் சொல்லும். ஒரு நாள் காலை கிருஷ்ணன் மரக்கிளையில் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. திடீர்னு கீழேருந்து ஒரு சிறிய பையன் அழுதுகிட்டு இருந்தான். அவன் பேர் ராமு. அவன் பந்து மரத்தின் மேலே சிக்கிக்கிட்டு இருந்தது. என் பந்து நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தான். கிருஷ்ணன் உடனே பறந்து வந்து ராமுவை பார்த்து, கவலைப்படாத ராமு, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னது. சுறுசுறுப்பாக மேலே பறந்து போய் பந்தை தன் அழகால் எடுத்துக்கிட்டு வந்து ராமுவோட கையில் கொடுத்தது. ராமு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். நன்றி காக்கா, நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொன்னான். மறுநாள் கிருஷ்ணன் காட்டில் பறந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன எறும்பு தண்ணியில் விழுந்து தவிச்சிக்கிட்டு இருந்தது. உதவி உதவின்னு கத்திக்கிட்டு இருந்தது. கிருஷ்ணன் உடனே ஒரு இலையை எடுத்து அதை தண்ணீரில் போட்டு எறும்பை ஏற்றி வந்து கரையில் விட்டான். எறும்பு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. நீ என் உயிரை காப்பாற்றிட்ட, ரொம்ப நன்றி கிருஷ்ணா அப்படின்னு சொன்னது. அடுத்த நாள் பெரிய மழை பெஞ்சது. ஒரு சின்ன முயல் குட்டி அதோட வீட்டு கதவை மூடிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிச்சது. கிருஷ்ணன் பறந்து வந்து தன்னோட வலுவான அழகால் கதவை திறந்து விட்டது. முயல் குட்டி ஓடி வந்து, நீ இல்லைன்னா நான் பயந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனை கட்டி பிடிச்சிக்கிடுச்சு. இப்படி கிருஷ்ணன் எப்போதும் உதவி செய்துக்கிட்டே இருந்தது. எல்லா விலங்குகளுக்கும் நண்பனானது. ஒரு நாள் எல்லா விலங்குகளும் பறவைகளும் சேர்ந்து ஒரு பெரிய விருந்து கொடுத்தாங்க. கிருஷ்ணா, நீ தான் எங்கள் ஹீரோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு பழங்களும் கொட்டைகளும் கொடுத்தாங்க. கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னது, உதவி செய்வது எனக்கு மிகவும் சந்தோஷத்தை தருது. நாமெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் உதவினால் உலகம் எவ்வளோ அழகாக இருக்கும். அதிலிருந்து காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் பறவைகளும் கிருஷ்ணனை போல உதவும் மனப்பான்மையோடு இருக்க வேணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டாங்க.